بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد النبي ورسولا. مهي سيدنا سيول جنتا ويتلو نايك أنورا كمارا إسان نايك سهودر ياتلو أبني ويدكا ويسيدنا سيول جناتما ماغي هرد پوروانغ سلامي السلام عليكم ورحمة الله وبركاته. ايك تيرم ඔබ සියලු දෙනාටම අල්ලාහ්ගේ ආශිර්වාදය කරුණාව දයාව සාමය ශාන්තිය ලැබේවා. මම සිංහල මාධ්‍ය වුණත් මම හිතනවා මෙතන ගොඩාක් මුස්ලිම් අය දෙමළ කතා කරන ඉන්න නිසා මම පොඩක් දෙමළෙන් කතා කරන්නම් කියලා. ඒකට ඉස්සෙල්ලා පොඩි කතාවක් මම සිංහලෙන්ම කරන්නම්. මම බහරින් රටේ ඉඳලා තමයි මේ සෙනසුරාදා මෙහෙට ආවේ මේ ඡන්දේ නිසාම. මම කොම්පඤ්ඤවීදී උපත ලැබුවේ කොම්පඤ්ඤිද නගරය කොයි ආකාරයෙන්ද ඉස්සර තිබ්බේ ඒ වගේම මුඩුක්කුර නගරයක් තියෙනවා ඒ වගේම අධ්‍යාපන මට්ටමින් ඉතාම පහළ මට්ටමක තියෙන්නේ ආර්ථිකය ඉතාම පහළ මට්ටමක තියෙන්නේ අවුරුදු ගානක් අපිත් බලනවා මේක ගොඩනැගෙන්නේ කියලා රට අපේ ශ්‍රී ලංකාවට කියන නැමැතිස්සම සංවර්ධනය වෙමින් පවතින රටක් කියලා ඒ වගේ තමයි අපේ කොම්පඤ්ඤිද සංවර්ධනය වෙමින් පවතින නගරයක් මම බහරින් වල ඉඳලා සෞදියට ගියා උම්රා කරන්න අපේ මක්කාවට බස් එකේ ගියේ බහරින්ක ඉඳලා පාලමක් තියෙන පහළම පහු කරලා බස් එකේ ගියා පැය 29ක් මගේ හෝටල් එක තමයි යනකොට පැය 29යි පැය 20කට වඩා බස් එකේ මම ගියා දෙපැත්තේ කාන්තාර දෙපැත්තේ තියෙන කාන්තාර වැලි මට ඒක දැක්කම ඇඬුණා මේ වගේ ලස්සන රටක ඉන්න අපි මේ වගේ හැම ස්වභාවික සම්පතක්ම තියෙන මේ රටේ අපේ ගැහණු අය ඇවිල්ලා මෙහෙකාරකම් කරනවා එහෙ හරිනම් මේ රටේ තියෙන සම්පත් වලට අනුව මම දන්න තරමට දැන් මම ඉන්න බහරින් රටක් කාන්තාරයක් ඒගොල්ලන් ලස්සනට ඉන්නවා සන්තෝෂෙන් ඉන්නවා Thank you.
ඉතින් මම කියාගෙන හිටියේ කාන්තාරේ ඒ මිනිස්සු ලස්සනට සන්තෝෂෙන් ජීවත් වෙනවා. හැබැයි හැම සම්පතක්ම තියෙන හැම දෙයක්ම තියෙන මේ රටේ අපි දුක් විඳිනවා. අපේ ගැහැණු අය එහෙ ගිහිල්ලා අපේ අම්මලා අක්කලා නංගිලා එහෙ ගිහිල්ලා මෙහෙකාරකම් කරනවා. දැන් අලුත්ම ට්‍රෙන්ඩ් එක මොකද්ද? එහෙ ඉෂු කරලා තියෙනවා ටුවරිස් වීසා. දැන් අපේ කට්ටිය ටුවරිස් වීසාකින් එතනට ඇවිල්ලා ජොබ් හොයනවා. රැකියාව වෙනවා. රැකියා නැහැ. පාර දිගේ ඉන්නවා. මාස දෙකක් තුනක් ඉන්නවා. ලක්ෂ 6ක් ලක්ෂ 10ක් වේදම් කරලා ඇවිල්ලා. රැකියා නැති වුණාම ආයිත් මුකුත් නැතුව ලංකාවට එනවා. මේ වගේ අන්ත අසරණ තත්ත්වයකට අපි පත්ුනේ ඇයි? මේ රටේ අපේ දෙවියන් වහන්සේ අපිට මේ තරම් සැප සම්පත් තියෙද්දි දීලා තියෙද්දි අපි ඇයි මේ තත්ත්වයට පත් වෙලා ඉන්නේ? අර කතාවක් තියෙනවා මුස්ලිම් අය තොප්පිය හැරෙන හැරෙන පැත්තට මාරු වෙනවලු. දැන් මම කියනවා අපි තොප්පිය හැරෙන හැරෙන පැත්තට මාරු වෙන්නේ නැහැ. අපි නමස්කාරය කරනකොට එක් දිශාවක් බලලා නමස්කාරය කරන්නේ. ඒකට කිබ්ලා කියලා කියනවා. මේ පල්ලිය වුණත් කොහේ වුණත් අපි දිශාවක් බලලා තමයි නමස්කාරය කරන්නේ. අපිට ඒ දිශාව පෙන්වන්නේ මෙන්න මේ මාලිමාව. මේ මාලිමාව තමයි අපිට දිශාව පෙන්වන්නේ. අපි සියලු දෙනාම එකතු වෙලා පෙන්වන්න ඕනේ මේ අද ලංකාවට මේ කොළඹ ජනතාව එකතු වෙලා පෙන්වන්න ඕනේ අපි තොප්පිය හැරෙන හැරෙන පැත්තට මාරු වෙන්නේ නැහැ. අපි මේ හරි පැත්තට තමයි හොඳ මිනිස්සුන්ගේ පැත්තට තමයි මාරු වෙන්නේ. අල්ලාහ් අල්කුරානයේ කියනවා කවුද මුස්ලිම්? මුස්ලිම් කියලා කියන්නේ ඔහු යහපත මෙහෙ යවා අයහපත වළක්වන කෙනා. ඒ නිසා තමයි අල්ලාහ් කියන්නේ අපි මුස්ලිම් ජනතාව අපේ ජනතාව ලෙස තෝරගෙන ඉන්නේ ඔවුන් යහපත මෙහෙ යවා අයහපත වළක්වනවා කියන එක. සකාත් මොකටද දීලා තියෙන්නේ අපිට? පාරිශුද්ධභාවය. මගේ ධනය පරිශුද්ධ කරන්න මගේ ධනයෙන් කොටසක් දුප්පතුන්ට දෙන්න ඕනේ. ඒක තමයි ඒකේ සංකල්පය. ඒ සකාත් කියන වචනේ තේරුමම පාරිශුද්ධභාවය. පාරිශුද්ධභාවය මෙතනින් තමයි හොයන්න පුළුවන් වෙන්නේ අපිට. වෙන කොහෙවත් නැහැ. මෙතන හොරකම් කරන මිනිස්සු නැහැ. මෙතන දෙන අය ඉන්නේ. ගන්න අය නැහැ. ඒ නිසා මම ඉතාම පැහැදිලිව කියනවා මේ සැරේ මුස්ලිම් ජනතාව රැවටෙන්න එපා. අන්තිම මොහොතේ ගුණ්ඩුවක් ගන්නේ ජාති ભેද ගුණ්ඩුවක්. අපිට ජාති ભેද අවශ්‍ය නැහැ. අපි හැම එක්කෙනාම මිනිස්සු හැටියට සියලු දෙනාම එක සමානයි. ඉතාම පැහැදිලිව නබිතුමා කිව්වා අරාබියෙක්ට වඩා අජමියෙක් අරාබි නොවන මිනිහෙක්. එහෙම නැත්නම් සුද්දෙක්ට වඩා කල්ලෙක්. එහෙම නැත්නම් පොහොසතට වඩා දුප්පතෙක් ශ්‍රේෂ්ඨ වෙන්නේ නැහැ. ඔහු ශ්‍රේෂ්ඨ වෙන්නේ ඔහුගේ හොඳ ගතිගුණ තියෙන නිසා. ඔහු හොඳ දේ කරොත් ඔහු දෙවියන් වහන්සේගේ ඉස්සරහ ශ්‍රේෂ්ඨයි. දෙවියන් වහන්සේ බලනකොට හැම එක්කෙනාම එක හා සමානයි. අපි සියලු දෙනාම මුස්ලිම් සිංහල දෙමළ සියලු දෙනාම එක සමානයි. මේක අපි තේරුම් ගත්තොත් මේ රට ගොඩ එයි. මේක තේරුම් ගත්තේ නැත්නම් අපිට ගොඩ එන්න බැහැ. අද සිංගප්පූරුව කොයිතරම් හොඳ රටක්ද? සිංගප්පූරුවේ ඉන්නේ මුස්ලිම් ජනතාව 14% මාරයි. බෞද්ධ කට්ටිය ඉන්නවා 35%. තවත් බොහෝ ජාතීන් ඉන්නවා. අද සිංගප්පූරුවේ Google එකට ගිහලා ඔයගොල්ලන් දැන් බලන්න කවුද ජනාධිපති කියලා. මුස්ලිම් කාන්තාවක් හිජාබ් එක දාලා ඉන්නේ. ඒගොල්ලන්ට ආගම ප්‍රශ්නයක් නැහැ. මේ රට ගොඩ නැගුණොත් අපි සියලු දෙනාම හොඳට ජීවත් වෙනවා. ඒක බෞද්ධයෙක් වේවා මුස්ලිම් කෙනෙක් වේවා හින්දු කෙනෙක් වේවා ඕනම ආගමිකයෙක් වේවා මේ රට හොඳට තිබ්බොත් විතරයි අපි සියලු දෙනාටම හොඳටම ජීවත් වෙන්න පුළුවන් වෙන්නේ. නැත්නම් අපි අපේ සහෝදරයන් අපේ අම්මලා අපේ නංගිලා මෙහෙකාරකම් වලට වෙන රටවලට යන්න වෙයි. අපි හරියට හිටියොත් අපේ රටට වෙන රටවල වලින් මෙහෙකාරකම් කරන්නේයි. අනේ ඒක අපි තේරුම් ගන්න ඕනේ. නාංග இந்த நாட்டில் வாழ்ற ஒரு குடிமகன் இந்த நிலையில் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? எங்கட செல்ஃப நான் எப்படி வாழ்றேன், எனக்கு என்ன கிடைக்குது, யார் சார் எனக்கு என்ன சரி கொடுப்பாங்களா என்று பார்த்து தான் இவ்வளவு காலம் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு எங்களுக்கு இந்த நிலைமை. நாங்க சுயநிலத்தை பார்த்தோம், பொது நிலத்தை பார்க்கல. எவன் சார் என்ன சரி கொண்டாந்து கொடுத்தா அவன் தான் நல்லான். அவன் எவ்வளவு களவெடுக்கிறான் என்று விளங்குதில்லை எங்களுக்கு. சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. கிளம்பு முனிசிபல் கவுன்சில நான் இருந்தேன். கிளம்பு முனிசிபல் கவுன்சில அபானிசுக்கு ஒரு கண்ட்ரை கொண்டு கொடுக்குறாங்க 51,000,000,000. விளங்குதா உங்களுக்கு எப்படி என்று? 51,000,000,000.
நாம சொன்னோம் அந்த சல்லி எடுத்து இங்க தோடமெல்லாம் உடைச்சி நல்ல பில்டிங் கட்டி மக்களுக்கு வாழ கொடுக்க சொல்லி அது செய்யல அவங்க அவங்க என்ன செஞ்சாங்க அந்த 51000 லட்சம் அப்படியே அவான்ஸ்க்கு கொடுக்குறாங்க கான்ட்ராக்டா அதுக்கு அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் 119 மந்திரிமார்ல ஒரு 3 பேர் 4 பேர் அன்னைக்கு வரல 7 மந்திரிமார் மட்டும் விரோதமா கொடுக்குறாங்க மத்தவங்க எல்லாமே கையோஸ்துறாங்க அதுல யுஎன்பி வேணுமா பொது பெருமுன வேணுமா மனோகணேஷன் கட்சி முஸ்லிம் காங்கிரஸ் எல்லாமே கையோஸ்துறாங்க யோசிச்சு பாருங்க யாருக்கு சல்லி அது ஏன் இந்த மாதிரி அநியாயம் செய்யறீங்க எங்களுக்கு வர வேண்டியது இல்லையா இதே மாளிகாவத்தில எங்கட முஸ்லிம் பெண்கள் ரெண்டு பேர் மௌத்தா போனாங்க என்னதுக்கு சல்லி இல்ல சாப்பிட சல்லி இல்ல சல்லி கொண்டு பங்குறேன்னு சொன்ன வந்து சல்லி எடுத்து போனாங்க நெசங்கி மௌத்தா போயிட்டாங்க எவ்வளவு ஒரு கவலையான விஷயம் ஏன் இந்த நிலைமை எங்களுக்கு ஏன் இந்த நாட்டுல இருந்து மக்கள் வெளியே போக பாக்குறாங்க ஏன் இந்த நாட்டுல எங்களுக்கு வாழ இயலாது அதுக்கு யாரு காரணம் உண்மையை சொல்ல போனா நீங்கள் தான் காரணம் இதே மாளிகாவத்தில போன தடவை நான் வந்து இதே மாளிகாவத்தில உங்களுக்கு நான் சொன்னேன் இந்த வேலையை செய்ய வேணாம் பழைய கல்லனுக்கும் பழைய கிழவனுக்கும் நீங்க வாக்களிக்க வேணாம் இந்த நாடு நாசமா போகும் என்று ஆனா யாரும் கேட்கல நாங்க தான் காரணம் நாங்க மாறினாத்தான் இந்த நாட்டை மாட்டேதும் நல்ல நினைவு வச்சுக்கோங்க அல்லாஹ் குர்ஆன்ல அழகா சொல்றான் நீங்க மாற காட்டிலும் நாங்க உங்களை மாற்ற மாட்டோம் என்று நீங்க மாற காட்டிலும் நாங்க உங்களை மாத்த மாட்டோம் என்று நாங்க மாறலையோ இந்த நாடு மாறாது நாங்க தான் மாறணும் ஏன் மாறலவா என்ன பிரச்சனை இருக்கு எங்களுக்கு அதே யுஎன்பி இருந்த குரூப் என்ன செய்யறாங்க இன்னைக்கு நான் கேள்விப்பட்டேன் அதே முனிசிபல் கவுன்சில் இருக்கிறவங்க இப்ப சஜபுக்கு பேசிருக்கிறாங்க அதே ஆட்கள் அப்ப நாங்க நினைக்கிறோம் இல்ல சஜப புதிய கட்சி நாங்க புதிய அவங்க புதிய கட்சி இல்ல பழைய கட்சியில இருக்கிற அவங்களே இந்த கட்சிக்கு வந்திருக்கிறாங்க அப்ப நாங்க ரிப்பீட் என்ன செய்ய போறோம் அவங்களுக்கே போட போறோம் அவன் போயிட்டு கையொஸ்த போறான் எல்லா கள்ளத்தனத்துக்கும் எல்லா அநியாயத்துக்கும் என்ன நடக்க போகுது மறுபடி இதே நிலைமை தான் இதுக்கு அன்றைக்கு ஒரு முஸ்லிம் மந்திரிக்கிட்ட நான் கேட்டேன் அவரை சின்ன காலத்துல இருந்த கூட்டாளி அவர்கிட்ட நான் கேட்டேன் நீங்க இந்த பள்ளியில ட்ரஸ்டியா இருக்கிறீங்க கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் ஃபெடரேஷன்லயும் ஒரு மெம்பரா இருக்கிறீங்க நிறைய சோசியல் சர்வீஸ் கேட்கறீங்க தயவு செய்து விலவி போக சொன்னேன் அவர் என்ன கேட்கிறோம் ஏன் நான் விலவி போகணும் ஏன் போகணும் விலவி நல்லா கேட்டுக்கோங்க இத ஏன் விலவி போகணும் என்று கேட்கிறேன் நான் சொன்னேன் நீங்க இப்ப கள்ளத்தனது கையொஸ்தினீங்க கள்ளத்தனது கையொஸ்தினீங்களே அவர் யுஎன்பி நான் சொன்ன கள்ளத்தனது கையொஸ்தினீங்க அப்ப அவர் என்ன தடவை சொல்றாரு நீங்க சின்ன கட்சி உங்களுக்கு கையொஸ்தேலும் நான் பெரிய கட்சி என கேளவா நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அதே கேள்வியை தான் உங்கள்ட்ட கேட்கிறேன்னா சின்ன கட்சி பெரிய கட்சி எல்லாம் அல்ல கேட்க மாட்டான் இந்த நாட்டுல நல்ல அரசாங்கம் வர்றதுக்கு நீ யாருக்கு ஓட் பண்ணது அல்லாவுக்கு மறுமையில கேட்கத்தான் போறோம் நாங்க எல்லாம் மாட்டத்தான் போறோம் நல்லவங்க படிச்சவங்க இந்த நாட்டை இளப்பேறுமானவங்களுக்கு நீ வாக்களிச்சியா இல்ல படிக்காத எதுவுமே தெரியாத கல்லனுக்கு நீ வாக்களிச்சியா அவன் முஸ்லிமா இருந்தாலும் அவன் கல்லன் அவனுக்கு வாக்களிக்கிற எப்படி நாங்க அல்ல எங்களை கேட்க மாட்டானா இல்லையா அல்ல அவன் முஸ்லீம் என்றதுக்காகத்தான் நான் வாக்களிச்சேன் அல்ல அப்படி சொல்லலுமா எங்களுக்கு எங்களுக்கு என்று ஒரு அறிவு கொடுத்தில்லையா அல்ல எங்களுக்கு என்று ஒரு அறிவு கொடுத்திருக்கிறான் இந்த அறிவுல நாங்க பார்க்கணும் யாரு நல்லவங்க யாருக்கு நல்லதை செய்யலும் யாருக்கு இந்த நாட்டை கட்டி எழுப்பேலும் யாரு இந்த எங்கட வாழ்வு தரத்தை கூட்டேலும் என்று நாங்க பார்த்துதானே வாக்களிக்கணும் அப்படி இல்லாம பழைய யுஎன்பி எங்கட முஸ்லீம் எங்கட கமையன் எங்கட ஆள் என்று நீங்க வாக்களிச்சு இன்றைக்கு நாடு இந்த சீர்குலைஞ்ச இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு அதனால தயவு செய்து நான் உங்கள்ட்ட ரெண்டாவது தரப்பு இந்த மாளிகாவத்த ஜங்ஷன்ல நான் உங்கள்ட்ட கேட்டுக்கொள்றேன் இந்த அநியாயமான வேலையை செய்யவான யோசிங்க யாரு நல்லவன் பாருங்க எவன் குழந்தை கொடுத்தாலும் யாரு நல்லவன் பாருங்க
உங்களுக்கு பார்லிமெண்ட் என்றால் என்ன தெரியுமோ எனக்கு தெரியாது, பார்லிமெண்ட் என்னது கிரிக்கெட் தெரியுது தெரியுமோ எனக்கு தெரியாது. இது எல்லாமே இருக்கி எங்கட வாழ்வு தரத்தை கூட்டுறதுக்கு கொழும்பு முனிசிபல் கவுன்சில விஷன், அதாவது அதை நிர்வகிச்சிருக்க என்னதுக்கு என்ன, கொழும்பு கொழும்பு நகரத்துல வாழ்ற மக்களோட வாழ்வு தரத்தை கூட்டுறதுக்கு. 74 வருஷமா வாழ்வு தரம் கூடிச்சா குறைஞ்சிச்சா? ஒவ்வொரு 15 அடி 20 அடி வீட்டுகள்ல 3-4 குடும்பம் வாழுதா இல்லையா? இப்ப எங்க தோடங்களுக்கு சில தோடங்கள்ல மையத்தை கூட எடுக்கல. எங்களுக்கு கிட்டியாவி கிட்டியாவி 4, 5, 6 என்று சொல்லி ஏத்தி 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 நாங்க வாழ்றோம். இந்த நிலைமை என்னதுக்கு எங்களுக்கு? இந்த நாடு எல்லாம் இருக்கிற வளம் இருக்கிற நாடு, ஏன் எங்களுக்கு இந்த நாட்டுல நல்ல சந்தோஷமா வாழ முடியாது? நாங்கதான் காரணம். ஏன் நாங்க சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கல? நாங்க சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்திருந்தா கட்டாயமா இந்த நாடு நல்லா வந்திருக்கு. அதனால நான் உங்கள்ட்ட கேட்டுக்கொள்றேன்டா, நான் ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா இவ்வளவு இந்த இதா பேசுறேன்டா? நாங்க சொல்லி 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 எனக்கு உண்மையிலே வெறுத்து போயிட்டு இருக்கீங்க. இப்ப எனக்கும் நானும் பஹ்ரைன்ல ஒரு பிசினஸ் செஞ்சுதான் வாழ்றேன். இந்த இலெக்ஷனுக்காக வந்திருக்கிறேன். நாங்க களவெடுக்கிறவங்க இல்லம்மா, நாங்க வந்து கையால கொடுக்குறவங்க. இந்த மேடையில் இருக்கிறவங்க யாரும் களவெடுக்கிறவங்க இல்ல. இவங்க எல்லாம் நல்லவங்க. எப்பவுமே ஒரு முஸ்லீம் நல்லவங்களோட தான் சேர்ந்திருக்கணும். கெட்டவனோட சேர்ந்து இருந்தா அவரும் கெட்டு போவாரு, இருக்கிற விடவும் கெட்டு போயிட்டு. அதனால நீங்க கொடுத்தது போதும். இவ்வளவு தாரம் கொடுத்து முடிஞ்சுதானே? இப்ப ஒரு முடிவுக்கு வாங்க, இப்ப ஒரு முடிவுக்கு வாங்க. நாங்க இந்த தடவை மாலிமாவ ஜாதிக சனபல வேக தினனவா தினவனமாயிட்டு சொல்லு. இத இத உங்களோட ஒரு கடமையா எடுத்து போங்க. இத ஒரு கடமையா எடுத்து நீங்க செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு வருங்காலத்துல எங்கட பிள்ளைகளுக்கு எங்கட பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல வருங்காலம் கிடைக்கும். அந்த பிள்ளையின் தலை நிமிந்து இந்த ரோட்ல அதுல சொந்த கால நடக்கும். எங்களுக்கு தெரியும் இந்த தாருசலாமி ஸ்கூல்ல டீச்சர்ஸ் இல்ல. எனக்கிட்ட வந்து சொல்றாங்க டீச்சர்ஸ் இல்ல, எப்படி அதை எடுத்து தரட்டுமா? ஏன் இந்த ப்ராப்ளம் பிரச்சனை? ஏன் டீச்சர்ஸ் இல்லாம போகுது? ஏன் டீச்சர்ஸ் இல்லாம போகுது? அந்த டீச்சர்ஸ் ஏன் கொடுக்குறாங்க இல்ல? இதண்டும் நாங்க யோசிக்கிறோம் இல்ல. உங்களோட இந்த வாக்கு பொறுமதியானது. அந்த பொறுமதியான வாக்க நீங்க சரியானவங்களுக்கு வாக்களிச்சு இந்த நாட்டை வைத்த வைங்க. ஆளை வைத்த வைக்க வேணாம், இந்த நாட்டை வைத்த வைங்க. இந்த நாட்டை வைத்த வைக்கிறதுக்கு ஒரே வழி இந்த ஜாதிக ஜனபல வேகை தான். நான் சொன்ன மாதிரி மாலிமாவ கொம்பஸ் திசை காட்டி திசை காட்டி எங்களுக்கு கிம்பாவை காட்டும், நல்லதுதான் காட்டும், ரைட்? அதனால நீங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் முடிவொன்றுக்கு வருவோம். நாங்க முடிவொன்றுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் நாங்க கட்டாயமா இந்த நாட்டுல நல்லாட்சியை கொண்டு வருவோம். நல்லாட்சியை கொண்டு வர இயலுமான ஒரே கட்சி ஒரே ஆட்கள் இந்த மேடையில் இருக்கிற ஜாதிக ஜனபல வேகையில் இருக்கிறவங்கன்னு சொல்லிக்கொண்டு நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.